गुड मॉर्निंग स्टूडेंट्स वेलकम टू कलाभारती अकाडमी इंकी डिस्कशन 13th सेशन मसल टिश्यू पाकपो ना पात एपिथेलियल टिश्यू मुड़चो कनेक्टिव टिश्यू मुड़चो थर्ड मसल टिश्यू अत टिश्यूस फोर्थ टाइप ऑफ टिश्यूस इनमें पाक न्यूरल टिश्यू मटर सो लेट अस कंटिन्यू विद दि मसल टिश्यू नाउ मसल इज मेड अप ऑफ लॉन्ग नीलमान सिलिंड्रिकल फाइबर्स फाइबर्स आकपट्के अरेंज्ड इन पैरेलल रेस फाइबरों अड़ फाइबर के पैरेलल रेल तंडवाने एपड़ी पैरेलल एपड़ी इरुको अदे मारी पैरेलल फाइबर्स अरेंजमेंट मसल्स आर अरेंज्ड दीस फाइबर्स आर कंपोस्ड ऑफ इन द फाइबर एदनाल आकपट्के न्यूमरस फाइन फाइब्रिल्स अदविड चिन्ना फाइब्रिल अद आकपट्के दैट इज कॉल्ड मायो फाइब्रिल्स मसल फाइब्रिल अभी मयो फाइब्रिल अब मसल फाइबर्स फाइबर्स कॉन्ट्रैक्ट पड़ो इन रेस्पॉन्स टू स्टिमुलेशन अर स्टिमुलेशन वरण अभी सीएनएस वरला पेरिफेरल वरला इन अंद आर्गन वरक एलक्ट्रिकल स्टिमुलेशन अलग हार्मोनल अदारू सर इट इस रेस्पॉन्स टू स्टिमुलेशन कंट्रैक्ट पड़ो निका देन रिलैक्स अंद कंट्रैक्शन मुड़ी रिलैक्सेशन अंड रिटर्न टू इन अनकंट्रैक्टेड स्टेट पढ़े स्टेट को सर दट इन ए कोऑर्डिनेटेड फैशन अदूं सर्द करेक्टा वेले फाइबर्स फाइब्रिल्स कोऑर्डिनेट पड़ी वेले Their action moves the body to adjust the changes in the environment. इन्हें नाम तुंगरों ऊर्व को रोम्ब वेर्तिर्चे इन्हें अब ऐसे वो इन्द मसल वेल सिर मोला मारा बॉडी पर्टिन में पड़तरों So adjusting to the environment and to maintain the positions of the various parts of the body and movement of internal organs. इंटरनल आगन मूवमेंट स्टमक इंट्रस्टिंग सापा साप्टा वे मारे वेले स्टमक एमटिया इंट्रस्टिंग एमटिया वे मारे वेले इन रेस्पॉन्स टू दैट अदी मूवमेंट ऑफ इंटरनल आर्गन अद मसल फाइबर्स आक्ट पड़े मसल्स प्ले एक्टिव रोल इन आल दि मूवमेंट्स ऑफ दि बॉडी मायोसाइट मायोसाइट साइटना सेल मसल सेल अगर मायोसाइट्स आर जॉइंड टुगेदर எல்லா ஒன்றாக இணைக்கப்படுகிறது into tissues by repeated arrangements of myofibrillar contractile proteins called myofilaments myofilaments என்று அழைக்கப்படுகிற சுருங்கும் தன்மை உள்ள புரோட்டீன்களால் ஆக்கப்பட்ட இந்த myofibril அப்படிங்கிறது repeatedா parallel-ஆக arrange பண்ணப்பட்டு என்ன இந்த myocytes என்ன ஒண்ணா சேர்ந்து இணைக்கப்பட்டிருக்கிறது ओके द थ्रेड लाइक मसल फाइबर आर द इंडिविजुअल मसल सेल मायोसाइट इन मायोसाइट आला सुत्ती एक मेम्ब्रेन सेल मेम्ब्रेन ऑफ मायोसाइट इज कॉल्ड सार्कोलेमा इना वो मायोसाइट सुत्ती और सेल मेम्ब्रेन அதுக்கு பேர் சார்கோலெம்மா அதுக்குள்ள இன்னொரு பிளாசம் இருக்கு செல்லுக்கு நடுவுல தட் இஸ் कॉल्ड சார்கோபிளாசம் ஈச் செல் இஸ் என்க்ளோஸ்ட் வித் இன் இட்ஸ் ஓன் எண்டோமைசியம் ஆஃப் கொலாஜன் ஃபைபர்ஸ் ஒவ்வொரு செல் அந்த சார்கோலெம்மாவை சுத்தி என்ன கொலாஜன் ஃபைபர்னால ஆக்கப்பட்டிருக்கிற எண்டோமைசியம்ங்கற டிஷ்யூனால என்ன எக்ஸ்ட்ராவாக அது மூடப்பட்டிருக்கிறது இதுமாரி உள்ள பத்துக்கு மேற்பட்ட சில சமயம் 100 வரை 100க்கு மேற்பட்ட மசலுடைய சைஸ் அதனுடைய வேலை அது இருப்பிடம் அதை பொறுத்தது மாறுபடும் 100 ஆர் மோர் மசல் ஃபைபர் ஆர் கலெக்டிவ்லி ஷீத் திருப்பி இன்னொரு பண்டில் மாதிரி ஆயிருக்கு அதுக்கு பேரு பெரியாசியம் அது பேரு பெரியாசியம் என்ன தீஸ் மல்டிபிள் பண்டில்ஸ் இந்த பெரியாசியத்தினால சுத்தப்பட்ட மல்டிபிள் பண்டில்ஸ் ஆர் கால்ட் ஃபெசிகல்ஸ் அதுக்கு ஒரு கவர் இருக்கு ஆர் கவர்ட் பை டஃப் லேயர் ஆஃப் கனெக்டிவ் டிஷ்யூ கால்ட் எபிமைசியம் அப்ப மேல எபிமைசியம் நடுவுல பெரிமைசியம் உள்ள எண்டோமைசியம் அதுக்குள்ள என்ன சார்கோலமாவால் மூடப்பட்டிருக்கிற மயோஃபைப்ரின்
The epimysium anchors the muscle tissue to the tendons at each end. The epimysium மட்டும் செய்யிறதுல இது மூணு லேயர் பெரிமைசியமும் எண்டோமைசியமும் எபிமைசியமும் ஒண்ணா சேர்ந்து டெண்டானாக ஒரு போன்ல போய் கனெக்ட் ஆயிடும். The term muscle is derived from the Latin word musculus. Musculus என்ன லிட்டில் மவுஸ்னு அர்த்தம். அது பார்க்கறதுக்கு லிட்டில் மவுஸ் மாதிரி இருக்கிறனால அப்படி பேர் வச்சிருக்கிறாங்க. Muscle cells அதாவது மயோசைட்ஸ் ஆர் எலாங்கேட்டட் செல்ஸ் நீளமான செல்ஸ் ரேஞ்சிங் ஃப்ரம் செவரல் மில்லி மீட்டர் நீளமரத்திலிருந்து அபவுட் 10 சென்டிமீட்டர் இன் லென்த் 10 சென்டிமீட்டர் வரைக்கும் ஒரு மயோசைட்டுடைய லென்த்து இருக்கும். ஓகே, இதனுடைய ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஸ்கெலிட்டல் மசில். டாப் மோஸ்ட் லேயர் எபிமைசியம் ஒரு லேயர் இதை ஃபுல்லாக ஒரு பண்டில் மாதிரி மூடியிருக்கு. இதுக்குள்ள என்ன ஃபேசிகிள்ஸ் இருக்கு, நிறைய ஃபேசிகிள்ஸ் ஒன்றா சேர்ந்து என்ன அது ஒரு லேயர் மூடியிருக்கு. அந்த லேயர் பேர் என்ன, தட் இஸ் கால்டு பெரிமைசியம். அது பேர் பெரிமைசியம். இந்த ஃபேசிக்கிளுக்கு உள்ளே இருக்கிற ஒரு இதை வெளியே எடுத்து தனியாக பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே ஏராளமான ஃபிலமெண்ட்ஸ் ஃபைபர்ஸ்னால் ஆக்கப்பட்டிருக்கு. அதில் இதை மசு ஃபைபர்ஸ் இதில் எடுத்து தனியாக எடுத்து பார்த்துட்டிங்கன்னா அதுக்கு மேலே சார்கோலெமா மூடியிருக்கு. இந்த சார்கோலெமா மூடுறதை மூடியிருக்கிற பல பண்டில்ஸ் சேர்ந்து இன்னும் எக்ஸ்ட்ராவாக இன்னொரு ஷீத் மூடியிருக்கு. அது பேர் எண்டோமைசியம். ஸோ த்ரீ லேயர்ஸ், ஒன் இஸ் எபிமைசியம், பெரிமைசியம், எண்டோமைசியம். இந்த மூணு முடிஞ்சது பின்னாடி மசில் செல், அந்த மசில் செல்லை க்ளோஸ் பண்ணியிருக்கிறது என்ன சார்கோலெமா. என்ன சார்கோலெமாக்குள்ள ஏராளமான ஃபிலமெண்ட்ஸ் இருக்குது. இந்த ஃபிலமெண்ட்ஸ் எல்லாம் மயோஃபைப்ரில்ஸ்னால் ஆக்கப்பட்டிருக்கு. அந்த மயோஃபைப்ரில்ஸை அதில் ஆக்டின் அண்ட் மைசின் ரெண்டு சேர்ந்த புரோட்டீனியஸ் சப்ஸ்டன்ஸ் அதில் ஃபிக்ஸ் ஆகிருக்கு. ஓகே, வி வில் மீட் அகைன் இன் தி நெக்ஸ்ட் கிளாஸ். தேங்க்யூ ஸ்டூடெண்ட்ஸ்.